Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு நல்ல அடர்ந்த காடு, அந்த காட்டில் நிறைய மிருகம் இருக்கும். அந்த நிறைய மிருகம் இருக்கும். புலி இருந்தது, சிங்கம் இருந்தது, ஆடு, மாடு, ஓநாய், சிறுத்தை, எல்லா வகையான மிருகங்கள் இருந்துச்சு. அங்கே ஒரு பறவையும் இருந்துச்சு. அந்த பறவை என்ன பண்ணும், டெய்லி ஒரு இடத்துல அதிகமான தானியங்கள் இருக்கும். அந்த அதிகமான தானியங்கள் இருக்கிற இடத்துல டெய்லி அது கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கும். அந்த சாப்பிடும்போது அந்த வழியா புலி, சிங்கம் எது போனாலும் சரி, இது பறந்து போகாது, அது பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும். ஆடு மாடு வரும், அப்பயும் அதே இடத்துல இருக்கும். நரி வரும், அப்பயும் சாப்பிட்டுட்டு இருக்கும். ஆனால் பயந்து போகவே போகாது. திடீர்னு அந்த இடத்துல ஒரு நாள் அந்த வழியா மனிதர் வருவார். மனிதர் வந்தோடனே இது பறந்து போயிடும். அப்புறம் இந்த மனிதர் அந்த வழியா ரெகுலரா போக ஆரம்பிச்சோடனே அவர் கவனிக்கிறாரு, இந்த பறவை ஆடு மாடு இருக்கும்போதோ இல்லை புலி சிங்கம் இருக்கும்போதோ இல்லை நரி இருக்கும்போதோ பறந்து போறது இல்லை, நான் வந்தா மட்டும் பறந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் சில நாள் கவனிச்சுட்டே இருக்கார். கவனிச்சுட்டே இருந்துட்டு ஒரு நாள் அவர் அந்த பறவைகிட்ட போய் கேட்குறாரு, நான் பார்க்குறேன் நீ டெய்லி இந்த இடத்துலையே சாப்பிட்டுட்டு இருக்க, இந்த இடத்துல புலி போகுது, நரி போகுது, எல்லாமே போகுது, ஆடு மாடு போகுது, எல்லாமே போகும்போது நீ பறந்து போகிறதில்ல, ஏன் நீ நான் மனிதன் வந்தால் மட்டும் பறந்து போகிற, உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேட்டார். கேட்கும்போது அந்த பறவை சொல்லிச்சான், இந்த புலி, சிங்கம் இது எல்லாத்தோட குணமும் கொன்று சாப்பிடுவது, அதில் எந்த விதமான குழப்பம் இல்லை, அவங்க எதையுமே பிடிச்சி கொண்டு தான் சாப்பிடுவாங்க. இந்த நரியோட குணம் ஏமாற்றி சாப்பிடுவது. இந்த ஆடு மாடோட குணம் என்ன, எதையுமே முட்டி பார்க்குது. ஸோ இதெல்லாம் அவங்களோட குணம். ஆனால் இந்த மனுஷனுக்கு மட்டும் ஒரு நிரந்தரமான குணம் இல்லை. இந்த குணம் மாறி மாறி இருக்கும். நல்லவனா இருக்கிறானான்னு பார்க்கும்போது திடீர்னு கெட்ட குணம் வரும். கெட்ட குணம் இருக்கேன்னு பார்த்துட்டு விலகி போனாலும் நல்ல குணமாக இருப்பான். அதனால அவனோட குணம் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த புலி, சிங்கம், இந்த நரி, இந்த ஆடு மாடெல்லாம் அவங்க குணத்தை விட்டு மாறதே கிடையாது. என்னால் என்னை பாதுகாக்கிறதுக்கு எனக்கு தெரியும். அவங்களோட எந்த மூமெண்ட் வந்தால் நான் பறந்து போகணும், நான் பறந்து போய்க்குவேன். ஆனால் இந்த மனுஷன் கிட்ட மட்டும் என்னால் நம்பவே முடியல, எனக்கு புரிஞ்சிக்கவே முடியல, எப்போ குணம் மாறும்னு புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பறவை போகுது. இந்த கதை பறவைக்கு மட்டும் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் தான். நம்மளை சுற்றி இருக்க சில பேர் என்ன குணத்தில் இருக்காங்கன்னு நம்ம தெரியும், அவங்களோட நம்ம கான்ஃபிடென்ட்டாக இந்த குணத்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்துக்கலாம். ஆனால் குள்ளநரித்தனம் அவர் இந்த வாழைப்பத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி சில நைஸ் கேரக்டர்ஸ் இருப்பாங்க, பியூட்டிஃபுல் கேரக்டர்ஸ் இருப்பாங்க. பேசும்போது தேனொழுக பேசுவாங்க, ரொம்ப ஆசையாக பேசுவாங்க. ஆனால் அவங்க கிட்டையும் சில குணங்கள் இருக்குது. அந்த குணம் அவங்ககிட்ட இருக்கான்னு அவங்களுக்கு தெரியாத மாதிரி அவங்க நடந்துக்குவாங்க பாருங்கள், அவங்க தான் மோஸ்ட் டேஞ்சரஸ் பர்சன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஆளை பார்த்தீங்க அப்படின்னா இந்த கதையை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னோட கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கதையை போடுங்க. ஓகேயா? இது லண்டன்லேருந்து தினேஷ் அம்ச பதிவு. தலைப்பு எண்ணம். விருப்பம் இருந்தால் 1000 வழிகள், விருப்பம் இல்லாவிட்டால் 1000 காரணங்கள். இவைதான் மனிதனின் எண்ணம். இனிய காலை வணக்கம். தேங்க்யூ.